அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்ப இனிமே தொடர் மழைக்காலமும் பனிக்காலமும் சந்திக்க இருக்கிறோம். நிறைய பேர் வீட்டுல குழந்தைகள் முதல் பெரியவர் வரை இரும்பல் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நோயாகவே இன்று மாறிவிட்டது. நம்ம என்னதான் ரிப்போர்ட்ஸ் எடுத்து பார்த்தாலும் நம்ம வேலை பார்க்க வேண்டியது என்னவோ நம்ம வீட்டுல தான். ஸோ அந்த இருமல் குறையறதுக்கு ஒரு அழகான ஒரு 5 டிப்ஸ் எளிமையா நம்ம வீட்லயே நாமளே பண்ற மாதிரி ஒரு 5 டிப்ஸ் பத்தி பார்க்கலாம். சித்திரத்தை வால்மிளகு கஷாயம். சித்திரத்தை என்பது மருந்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு அரை ஸ்பூன் பவுடரா இருந்தா இடிச்ச சித்திரத்தை ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கணும். அரை ஸ்பூன் வால்மிளகு பவுடர், இது ரெண்டையும் ஒரு 250 தண்ணியில போட்டு எம்எல் தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது ஒரு 100 எம்எல் ஆனோன்னா வடிகட்டிட்டு ஒரு 5 சொட்டுல இருந்து அரை ஸ்பூன் விளக்கெண்ணெய், வயது பொறுத்தவரை குழந்தைங்களுக்கு ஒரு 2 சொட்டு விளக்கெண்ணெய் அந்த மாதிரி கொடுத்து அந்த கஷாயத்தை இருவேளை உணவுக்கு பின் பயன்படுத்தி வர நல்ல பலன் கிடைக்கும். நீங்க ஒரு வாரத்திலிருந்து தொடர் இருமலாக இருந்தால் 1 மாதம் வரை பயன்படுத்தலாம். அடுத்து கபசுர குடிநீர். கபசுர குடிநீர் 1 தேக்கரண்டி அளவு தண்ணியில நல்லா கொதிக்க வச்சு அதுலயும் நம்ம சொன்ன மாதிரி 5 சொட்டுல இருந்து 1 ஸ்பூன் வரைக்கும் விளக்கெண்ணெய் தேனோட கலந்து உணவுக்கு பின் இருவேளை பருகி வர சளியோடு சேர்ந்த எந்த விதமான இரும்பலாக இருந்தாலும் சரி ஒரு 10 நாளுக்குள்ள கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிடும். அடுத்து கண்டங்கத்திரி லேகியம். சளி அப்படின்னாலே கண்டங்கத்திரி தான். ஸோ இதை நம்ம லேகியம் ஃபார்ம்ல செய்யும் போது நமக்கு அது சூடாகாம இன்னும் ஈஸியா டைஜஸ்ட் ஆகும். ஒரு 5 ஸ்பூன் கண்டங்கத்திரி பவுடர் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு 10 கிராம் கருப்பு திராட்சை எடுத்து மிக்சியில நல்லா அரைச்சுக்கணும். இந்த பேஸ்டோட மிளகு ஒரு சிட்டிகை சேர்த்துட்டு ஒரு வடை சட்டி மாதிரி எடுத்துட்டு அதுல ஒரு 2 ஸ்பூன் விளக்கெண்ணெய், அதுல இந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கி ஒரு லேகியம் ஃபார்முக்கு கிண்டி அது அன்னைக்கு செஞ்சதை அன்னைக்கு கன்சியூம் பண்ற அளவுக்கு நம்ம அந்த குவான்டிட்டி ரெடி பண்ணிக்கணும். இது ஒரு நெல்லிக்காய் அளவு 3 வேளை, பெரியவங்களா இருந்தா 3 வேளை, குழந்தைங்களா இருந்தா அரை நெல்லிக்காய் அளவு 2 வேளை கொடுத்து வர இரும்பல் கண்டிப்பா கட்டுக்குள்ள வந்துடும். இதுல எதனா ஒண்ணு பயன்படுத்தினா போதும், எல்லாமே வேண்டாம். அதாவது அந்த இரும்பலோட இன்டென்சிட்டியை பொறுத்து இப்ப ஃபர்ஸ்ட் இருக்கிறது சாதாரண ஒரு இரும்பலுக்கு, அது மாதிரி அடுத்தடுத்து இரும்பல் நிக்கல அப்படின்னா அடுத்தடுத்து பவர்ஃபுல்லான மெடிசன் அப்படி சொல்லிட்டு வரோம். பவர்ஃபுல்லான மெடிசன் இன் த சென்ஸ் நல்ல எஃபெக்டிவான மெடிசன்ஸ். ஸோ நாட்டு மருந்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. அடுத்து நம்ம வசம்பு கஷாயம். விரல் அளவு வசம்பை தட்டி தண்ணியில நல்லா கொதிக்க வச்சு 1/4 சிட்டிகை மஞ்சத்தூள், அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் தேன், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு நல்லா கொதி விட்டு வடிகட்டி சாப்பிட்டதுக்கு அப்புறம் 2 வேளை குடிச்சிட்டு வர இரும்பல் நல்ல கட்டுக்குள்ள வரும். அடுத்து நிலவாகை லேகியம். நம்ம எப்படி நிலவாகை லேகியம் செய்யணும்னு நம்ம ஏற்கனவே நம்ம பிளேலிஸ்ட்ல நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். கடையிலயும் உங்களுக்கு நிலவாகை லேகியம் கிடைக்கும், நம்ம கிட்டயும் உங்களுக்கு நிலவாகை லேகியம் கிடைக்கும். நெல்லிக்காய் அளவு ஒரு 2 வேளை இல்ல 3 வேளை நம்ம அதை பயன்படுத்திட்டு வர நம்ம சளி எப்பேற்பட்ட நாட்பட்ட சளி நாட்பட்ட இரும்பலா இருந்தாலும் சரி, அந்த டிபினால வரக்கூடிய இரும்பலை கூட கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த லேகியத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு வீரியம் ஒரு இருக்கிறது. அதை நம்ம ஒரு உணவு கட்டுப்பாடோடு பயன்படுத்தினால்தான் அதோடைய பலன் நமக்கு தெரியும். ஸோ அப்ப அந்த உணவு கட்டுப்பாடு இல்லாம எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நம்ம மருந்துகள் எடுக்கக்கூடாது. ஒரு வாரமாவது ஒரு டயட் கண்ட்ரோல் அப்படின்றது ரொம்ப அவசியம். ஸோ இரும்பல் இருக்கும்போது என்ன சாப்பிடக்கூடாது, சர்க்கரை சேர்ந்த ஸ்வீட்டு, அந்த சாக்லேட்ஸ் போன்றவற்றை ஸ்டாப் பண்ணுங்க. பால்ல மஞ்சத்தூள் போட்டு போட்டு குடிக்காதீங்க, சளி அதிகமாகும், இரும்பல் அதிகமாகும். முட்டை, கறி, மீன், பிஸ்கட், பப்ஸ், சமோசா போன்றவற்றை ஒரு வாரமாவது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இருமலை போக்கும் உணவுகள். இரும்பலை எந்த உணவெல்லாம் எடுக்கும் பொழுது நல்லா குறைக்கும்னா சுக்குமல்லி காஃபி, இஞ்சி மிட்டாய் வீட்டிலேயே செய்யுங்க வெல்லம் போட்டு, ரசம் சாதம் நல்ல குழையா வடிச்ச ரசம், மிளகு ரசம் எடுங்க, புதினா துவையல் செஞ்சு சாப்பிடுங்க, தூதுவளை சூப் குடிக்கலாம், கறிவேப்பிலை சட்னி துவையல், இதெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு நல்ல செரிமானம் அதிகமாகும். சளி உடம்ப விட்டு வெளியேறினாலே இரும்பல் நின்றும். ஏன் இரும்பல் வந்துட்டே இருக்குன்னா இட்ஸ் அ சிம்டம் ஆஃப் வாமிட்டிங், இல்லைன்னா சளி. அதுதான். அப்ப அந்த சளி மோஷன் வழியாவது இல்ல வாய் வழியாவது மூக்கு வழியாவது வெளியேறணும். அப்படி வெளியேறிட்டா அந்த இரும்பல் ஸ்டாப் ஆயிடும். நம்ம சாப்பிட்றது சரியா செரிமானம் ஆகாம கீழையும் வயிற்றுல இறங்காம மேலையும் நமக்கு எடுத்துட்டு வராம வாந்தியா வராம இருக்க
இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் பேரு தான் இருமல். அப்ப அதை நம்ம என்ன டெஸ்ட் பண்ணி என்ன இருமல்னு பேர் வச்சுக்கிட்டாலும் அதுக்கு எவ்வளவுதான் ஆன்டிபயோட்டிக்ஸை முழுங்கினாலும் இதுதான் ஒரு சரியான வழிமுறையா இருக்கும். அதனால ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். நம்ம கிளினிக்ல நம்ம ஆன்லைன் டயட் கவுன்சிலிங் கொடுக்குறோம். மருந்துகளை விற்கும் வேலை மட்டும் பார்க்காம உங்க வீட்டுல நீங்க சமைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை மருந்தாக எப்படி மாற்றி அமைத்து ஒரு நோயிலிருந்து முற்றிலுமாக வெளியே வர முடியும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பீரியன்ஸா நம்ம ஷேர் பண்ண போறோம். இதற்கு நீங்க உங்கள் பற்றிய தகவல் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் 9677400956 இந்த நம்பருக்கு அனுப்பிச்சீங்கன்னா உங்களுக்கான கம்ப்ளீட் சப்போர்ட் கிடைக்கும். இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறி விடுகிறேன். வணக்கம்.